எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு 10 வருஷமாக பீசிங் ப்ராப்ளம். எங்கெங்கேயும் போய் பார்த்தேன், சரியாகலை. இங்கே ஆர்ஜிஆரில் வந்து 2 மாதமாக மருந்து சாப்பிட்றோம், நல்லா இருக்குது உடம்பு. ரொம்ப இந்த ஹாஸ்பிட்டலுக்கு நன்றி, டாக்டருங்களுக்கும் நன்றி. நான் பெங்களூர் மத்திக்கரையில் இருக்கிறேன். எனக்கு வந்து ஆஸ்துமா, அலர்ஜி, சுகர் 2 இருக்குது. ஒரு 4 வருஷமாக இருக்குது. நான் இங்கிலீஷ் மெடிசன்லாம் எடுத்து பார்த்தேன், சரியாகலை. அப்புறம் ஆர்ஜிஆர் ஹாஸ்பிட்டல் பற்றி விளம்பரம் பார்த்துட்டு பேப்பர்லேயும் டிவிலையும் பார்த்துட்டு வந்தேன். இங்கே பெங்களூர் ராஜாநகரில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன். இங்கே வந்த பிற்பாடு ஆஸ்துமாவில் ப்ராப்ளம் வந்து கம்மியாக இருக்குது. சுகரு வந்து இன்னும் 2 மாதம் எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு. சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்குறாரு மாத்திரை மருந்தெல்லாம். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஆஸ்துமா மட்டும் கண்டிப்பாக நல்லா இருக்குது. நன்றி, வணக்கம். தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, புதுச்சேரி, மகாராஷ்டிரா என 6 மாநிலங்களில் 102க்கும் அதிகமான கிளைகள். தமிழ்நாட்டில் மொத்தம் 38 கிளைகள். ஆர்ஜிஆர் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல் 5 தலைமுறைகளின் நம்பிக்கை, அடுத்த தலைமுறைக்கும் நம்பிக்கை.